இப்போ இந்த டம்ளரை கீழே போடுற சவுண்டை மட்டும் கவனிங்க. என்னாச்சு? என்ன போட்டீங்க? என்ன போட்டீங்க? நீங்க வீட்ல இருந்தாலே தொல்லதாங்க. எல்லாத்தையும் கீழே போட்டுக்கிட்டே இருக்கு. ஃபிளாஷ்பேக். அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசுறாங்க. அது எப்படிப்பா சவுண்டே இல்லாம பேசுற அம்மா கிட்ட? எனக்கு சத்தமாவே பேச வராதுங்க. இந்த சவுண்டே அவ்வளவுதான். End of flashback. எனக்கும் தலைவலியே போச்சு. சவுண்டு பார்த்தீங்களா? சவுண்டு வராதான். அவ்வளோதான் வாய்ஸாம். அது எப்போ வராது? அவங்க அம்மா கிட்ட பேசும்போது மட்டும் வராது.